என் அன்பு மக்களே, ஒவ்வொரு நாளும் புதியது கற்றுக்கொள். தவறுகள் நடக்கலாம், ஆனால் அவை தோல்வி அல்ல, வளர்ச்சிக்கான பாடங்கள். நான் மலையின் மேல் நிற்கும் ஒளி மட்டுமல்ல, உன் உள்ளத்தின் ஆழத்தில் எழும் தைரியத்தின் தீப்பொறி. நீ இன்று செய்த தவறால் உன் மதிப்பு குறையாது. விழுந்த இடம் உன் முடிவு அல்ல, எழும் இடமே உன் அடையாளம். உன் மனம் சோர்ந்து போகும் தருணங்களில் கூட உன் உள்ளத்தின் அடியில் ஒரு உறுதி துடிக்கிறது. அந்த துடிப்பு நான். ஒவ்வொரு காலை எழும்போது என்று நான் என்ன கற்றுக்கொள்வேன் என்று உன் மனத்திடம் கேள். உலகம் உன்னை சோதிக்கலாம். சிலர் உன்னை புரிந்து கொள்ளாமல் பேசலாம். உன் முயற்சிகள் உடனே பலன் தராமல் போகலாம். ஆனால் இவை அனைத்தும் உன் ஆற்றலை செதுக்கும் கருவிகள். உன் வாழ்க்கை ஒரு வெறும் பாதை அல்ல, அது ஒரு வீர பயணம். நீ உழைத்தும் பலன் காணாமல் வருந்தும் தருணம் வரும். அந்த நேரத்தில் கைவிட நினைக்காதே. விதை மண்ணில் புதையும் போது அது இருளில் மறைந்து போகிறது போல தோன்றும். ஆனால் அந்த இருளே அதன் வேரை ஆழப்படுத்துகிறது. உன் உழைப்பும் அப்படியே வேரூன்றிக் கொண்டிருக்கிறது. நாளை அது உயரமாக மலரும். உன் மனதில் எழும் சந்தேகங்கள் உன்னை அச்சப்படுத்தலாம். என்னால் முடியுமா என்ற கேள்வி உன்னை தடுக்க முயலும். ஆனால் உன் உள்ளத்தில் உறங்கும் சிங்கத்தை எழுப்பினால் அந்த சந்தேகம் ஓடிவிடும். நீ பலவீனன் அல்ல, உன் இரத்தத்தில் வீரத்தின் ஓசை ஓடுகிறது. நான் உன் துணை. ஆனால் நான் உன் முயற்சியை மாற்றி செய்ய மாட்டேன். உன் கைகளை நீயே அசைக்க வேண்டும். உன் பாதையில் நீயே நடக்க வேண்டும். நான் உனக்கு திசை காட்டுவேன், நடப்பது நீயே. உன் உழைப்பும் என் அருளும் சேர்ந்தால் அதிசயம் நிகழும். உன் கோபம் உன் சக்தியை சிதறடிக்காதபடி காப்பாற்று. கோபம் வந்தால் அதை அறிவால் கட்டுப்படுத்து. அமைதி உன் வலிமையை பெருக்கும். உன் உள்ளத்தில் எரியும் தீ அறிவின் தீயாக இருக்கட்டும், அழிவின் தீயாக அல்ல. நீ செய்த நன்மைகள் யாருக்கும் தெரியாமல் போகலாம். ஆனால் அவை வீணாகாது. உன் நல்ல எண்ணங்கள் உன் வாழ்வை பாதுகாக்கும் கவசம். உன் கருணை உன் பாதையை ஒளிரச் செய்யும் தீபம். பிறர் வெற்றியை பார்த்து மனம் சோர வேண்டாம். ஒவ்வொருவருக்கும் தனித்த நேரம் உண்டு. மலர்கள் எல்லாம் ஒரே நாளில் மலராது. உன் நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அதுவரை உன் வேர்களை வலுப்படுத்து. தோல்வி கதவை தட்டினால் அதை அன்போடு வரவேற்று பாடம் கற்று அனுப்பு. அது உன்னை உடைக்க அல்ல, உன்னை உறுதிப்படுத்த வருகிறதே. உன் சோதனைகள் உன் உள்ளத்தில் மறைந்திருக்கும் ஆற்றலை வெளிக்கொணரும். உன் வீட்டில் அமைதி நிலைக்கு நீயே காரணமாக இரு. கடினமான வார்த்தைக்கு பதில் இனிமை கொடு. ஒரே ஒரு மென்மையான சொல் உடைந்த உறவை சரி செய்யும். உன் அன்பு பலரின் இருளை அகற்றும். நீ உன் குறைகளை அறிந்து திருத்தினால் அது அவமானம் அல்ல, அது விழிப்பு. விழிப்பு வந்தால் வளர்ச்சி வரும். வளர்ச்சி வந்தால் உயர்வு உறுதி. உன் கண்ணீர் பலவீனம் அல்ல, அது உன் உண்மையின் சாட்சி. அந்த கண்ணீரை சக்தியாக மாற்று. உன் துயரத்தை உன் முன்னேற்றத்தின் படியாக மாற்று. நீ இன்று சோதனை அனுபவித்தால் நாளை அதையே நினைத்து பெருமைப்படுவாய். உன் போராட்டம் உன் பெருமை. உன் உழைப்பு உன் அடையாளம். நான் உன் அருகில் இருக்கிறேன். நீ விழுந்தால் எழுப்புவேன். நீ தடுமாறினால் தாங்குவேன். உன் பாதை இருளாக இருந்தாலும் நான் ஒளியாக இருப்பேன். உன் மனம் ஒரு ஆலயம். அதை சுத்தமாக வைத்தால் என் அருள் நிரந்தரமாக தங்கும். தீய எண்ணங்களை அகற்று. நல்ல எண்ணங்களை வளர்த்து காத்துக்கொள். நீ கைவிட நினைக்கும் அந்த நொடியில்தான் உன் வெற்றி மிக அருகில் இருக்கும். இருள் அதிகமாக இருக்கும் நேரம் விடியலுக்கு முன்பே. அந்த இருளை தாண்டினால் ஒளி உன்னை வரவேற்கும். என் அன்பு மக்களே, உன் மனதை உறுதியாக்கிக் கொள். ஒவ்வொரு நாளும் புதிது கற்றுக்கொள். உன் தவறுகளை பயப்படாதே, அவற்றை பயிற்சியாக மாற்று. உன் உழைப்பை நிறுத்தாதே. உன் நம்பிக்கையை விடாதே. நீ நடக்கும் பாதையில் நான் காற்றாய் இருப்பேன். நீ ஏறும் உயரத்தில் நான் துணையாக இருப்பேன். உன் முயற்சியில் நான் சக்தி சேர்ப்பேன். தைரியமாக எழு. உறுதியாய் முன்னேறு.
அன்பை விதை, நன்மையை அறுவடை செய். உன் வாழ்க்கை வீரத்தின் இசையாக ஒலிக்கட்டும். என்றும் என் அருள் உன்னோடு நிலைத்திருக்கும். நான் உன் முன்னே நிற்கும் உருவம் மட்டும் அல்ல, உன் உள்ளத்தில் எழும் உறுதியின் ஒலி. நீ இன்று தவறியிருந்தால் அது உன் பயணத்தின் ஒரு அடி மட்டுமே. தடுமாறிய காலடி கூட முன்னேற்றத்தின் சுவடே. உன் வாழ்க்கை ஒரு போராட்டம் அல்ல, அது ஒரு பரிசோதனை. அந்த பரிசோதனையில் நீ ஒவ்வொரு நாளும் வலிமை பெறுகிறாய். உன் மனம் சில நேரங்களில் சோர்ந்து போகும். என்னால் இதை செய்ய முடியாது என்று உள்குரல் சொல்வது உண்டு. அந்த குரலை நம்பாதே. அது பயத்தின் நிழல். உன் உண்மையான குரல் தைரியமானது. அது உன்னை முன்னே அழைக்கும். அதை கேள். அந்த குரலில் என் அருள் ஒலிக்கிறது. உலகம் உன்னை சோதிக்கும். உன் உழைப்பை யாரும் கவனிக்காத போல் தோன்றும். உன் முயற்சி மதிக்கப்படாத போல் உணரலாம். ஆனால் மலை ஒரே நாளில் உயரவில்லை. ஒவ்வொரு கல்லும் சேர்ந்துதான் அது உருவானது. உன் சிறிய முயற்சிகளும் சேர்ந்து பெரிய வெற்றியை உருவாக்கும். நீ செய்த தவறுகளை நினைத்து உன்னை குற்றம் சொல்ல வேண்டாம். தவறு என்பது ஒரு விழிப்பு. அது உனக்கு வழிகாட்டும் ஆசிரியன். தவறுகளை ஏற்று திருத்தும் மனம் இருந்தால் நீ ஏற்கனவே உயர்ந்தவன். உன் கோபத்தை கட்டுப்படுத்து. அது உன் உள்ளத்தின் அமைதியை சிதைக்கும். கோபம் தீ போல. அதை சரியான திசையில் பயன்படுத்தினால் அது ஒளி தரும். தவறான திசையில் விட்டால் அது அழிக்கும். உன் உணர்ச்சிகளை அறிவால் வழிநடத்து. உன் நண்பர்கள் சிலர் விட்டு செல்லலாம். சிலர் உன்னை புரிந்து கொள்ளாமல் பேசலாம். அது உன் மதிப்பை குறைக்காது. உண்மையான உறவுகள் உன் உள்ளத்தின் நேர்மையை மதிக்கும். உன் உள்ளத்தை மாற்றாதே, அதை மேம்படுத்து. நீ உழைத்தும் பலன் காணாத நேரம் வரும். அந்த நேரத்தில் நினைவில் கொள், விதை மண்ணின் கீழ் மறைந்துதான் வளர்கிறது. இருளில்தான் வேர்கள் ஆழமாவது. உன் இருள் காலம் உன் வேர்களை வலுப்படுத்துகிறது. பக்தி என்பது வேண்டுதல் மட்டும் அல்ல, செயலாகும். உன் அன்றாட உழைப்பில் ஒழுக்கம் இருந்தால் அதுவே வழிபாடு. உன் வார்த்தையில் கருணை இருந்தால் அதுவே அர்ச்சனை. உன் சிந்தனையில் தூய்மை இருந்தால் அதுவே தீபம். உன் வீட்டில் அமைதி நிலைக்கட்டும். நீயே ஆரம்பமாக இரு. கடினமான வார்த்தைக்கு பதில் அமைதியை தேர்ந்தெடு. மென்மை பலவீனம் அல்ல, அது உயர்ந்த வலிமை. நீ பிறர் வெற்றியை பார்த்து மனம் சோர வேண்டாம். ஒவ்வொருவருக்கும் தனித்த காலம் உண்டு. மலர்கள் எல்லாம் ஒரே நேரத்தில் மலராது. உன் மலர்ச்சி நேரம் வரும். அதுவரை பொறுமையுடன் உழை. தோல்வி உன் கதவை தட்டினால் அதை விரட்டாதே. அதை உள்ளே அழைத்து பாடம் கற்று அனுப்பு. தோல்வி உன்னை உடைக்க வரவில்லை, உன்னை உருவாக்க வந்தது. உன் மனதை சுத்தமாக வைத்துக்கொள். பொறாமை, வெறுப்பு, குற்ற உணர்வு இவை உன் ஒளியை மங்கச் செய்கின்றன. அவற்றை விடு. உன் உள்ளத்தில் நம்பிக்கை வளர்த்து காத்துக்கொள். நீ கைவிட நினைக்கும் அந்த நொடியில்தான் உன் வெற்றி மிக அருகில் இருக்கும். இருள் அதிகமாக இருக்கும் நேரம் விடியலுக்கு முன்பே. அந்த இருளை தாண்டு. ஒளி உன்னை காத்திருக்கிறது. உன் கண்ணீர் பலவீனம் அல்ல, அது உன் உண்மையின் வெளிப்பாடு. அந்த உண்மையை சக்தியாக மாற்று. உன் துயரத்தை உன் முயற்சிக்கான எரிபொருளாக மாற்று. நான் உன் அருகில் இருக்கிறேன். நீ விழுந்தால் எழுப்புவேன். நீ தடுமாறினால் தாங்குவேன். உன் பாதை மங்கினாலும் நான் உன் உள்ளத்தில் தெளிவாக இருப்பேன். உன் வாழ்க்கை இன்னும் எழுதப்படாத காவியம். இன்று நீ எழுதும் ஒவ்வொரு வரியும் நாளை உன் பெருமை. உன் முயற்சி வீணாகாது. உன் நம்பிக்கை தளராது. ஒவ்வொரு நாளும் புதிது கற்றுக்கொள். உன் தவறுகளை பயப்படாதே. அவை உன் பயிற்சி. உன் உழைப்பை நிறுத்தாதே. உன் தன்னம்பிக்கையை விடாதே. உன் உள்ளத்தில் எரியும் தீப்பொறியை பாதுகாத்துக்கொள். அந்த தீப்பொறி உன் கனவு. அதை பிறர் வார்த்தைகளால் அணைய விடாதே. நீ நடக்கும் பாதையில் நான் ஒளி. நீ ஏறும் உயரத்தில் நான் காற்று. உன் முயற்சியில் நான் சக்தி. தைரியமாக எழு.
உறுதியாய் நட. அன்பை விதை. நன்மையை அறுவடை செய். உன் வாழ்க்கை தீரத்தின் இசையாக முழங்கட்டும். என்றும் என் அருள் உன்னோடு நிலைத்திருக்கும். நான் உன் உள்ளத்தில் ஒலிக்கும் விழிப்பு. நீ தைரியமாக முன்னேற நினைக்கும் அந்த நொடியில் நான் உன் இரத்தத்தில் ஓடும் உறுதி. வாழ்க்கை உன்னை சோதிக்கும் போது அஞ்சாதே. சோதனை என்பது உன்னை நிரூபிக்க அல்ல, உன்னை மேம்படுத்த வருவது. நீ இன்று கற்றுக்கொண்டு ஒரு சிறிய பாடம் கூட உன் நாளைய வெற்றிக்கான அடித்தளம். அனுபவம் என்பது காலத்தின் பரிசு. வலி கூட ஒரு ஆசிரியன். அது உன்னை விழிக்கச் செய்கிறது. உன் கண்களை திறக்கச் செய்கிறது. உன் முயற்சி உடனே பலன் தராமல் இருக்கலாம். மலை உச்சி தொலைவில் இருப்பதைப் போல தோன்றலாம். ஆனால் ஒவ்வொரு அடியும் உன்னை அருகில் கொண்டு செல்கிறது. நீ நிற்காமல் நடப்பதே வெற்றி. சில நேரங்களில் நீ உன்னை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு துன்பப்படுகிறாய். அது உன் உள்ளத்தை சுருக்கிவிடும். நீ ஒப்பிட வேண்டியது நேற்று இருந்த உன்னுடன்தான். இன்று நீ ஒரு சிறிய மாற்றம் செய்திருந்தால் அதுவே பெரிய முன்னேற்றம். உன் மனம் குழம்பும் தருணம் வரும். எந்த வழி சரி என்று தெரியாமல் நிற்பாய். அந்த நேரத்தில் அமைதியை தேர்ந்தெடு. அமைதியின் நடுவே தெளிவு பிறக்கும். உன் உள்ளத்தின் அடியில் நான் ஒளியாக இருப்பேன். உன் கோபம் உன் ஆற்றலை வீணாக்கும். அதை அடக்க கற்றுக்கொள். உன் வார்த்தைகள் வாளாக இருக்க வேண்டாம், தீபமாக இருக்கட்டும். தீபம் ஒளி தரும், வாழ்காயம் தரும். நீ உழைத்தும் பலன் காணாமல் சோர்வடையலாம். ஆனால் விதை மண்ணின் கீழ் அமைதியாக வளர்கிறது. அது வெளியில் தெரியாத வளர்ச்சி. உன் வாழ்க்கையிலும் இப்போது மறைவு வளர்ச்சி நடக்கலாம். பொறுமையுடன் காத்திரு. தோல்வி உன் அடையாளம் அல்ல, அது உன் பயிற்சி. விழுந்து எழும் ஒவ்வொரு முறையும் நீ மேலும் வலிமை பெறுகிறாய். உன் உள்ளத்தில் மறைந்திருக்கும் வீரன் மெதுவாக வெளிப்படுகிறான். பக்தி என்பது சொற்களில் அல்ல, செயலில். உன் உழைப்பில் நேர்மை இருந்தால் அது எனக்கு அர்ப்பணம். உன் சிந்தனையில் தூய்மை இருந்தால் அது எனக்கு பூஜை. உன் வீட்டில் அமைதி நிலைக்க நீயே காரணமாக இரு. சண்டைக்கு பதில் அமைதி கொடு. கடினமான வார்த்தைக்கு பதில் மென்மை கொடு. அது உடனே மாற்றம் தராமல் இருந்தாலும் மெதுவாக இதயங்களை உருக்கும். நீ பிறர் வெற்றியை பார்த்து மனம் தளர வேண்டாம். ஒவ்வொருவருக்கும் தனித்த நேரம் உண்டு. மலர்கள் எல்லாம் ஒரே நாளில் மலராது. உன் நேரம் வரும். அதுவரை உன் வேர்களை வலுப்படுத்து. உன் குறைகளை ஏற்று திருத்துவது பலவீனம் அல்ல, அது வலிமை. உன் உள்ளத்தை சுத்தமாக்கிக் கொள். சுத்தமான மனமே உயர்ந்த வழிபாடு. நீ கைவிட நினைக்கும் அந்த நொடியில்தான் உன் வெற்றி மிக அருகில் இருக்கும். இருள் அதிகமாக இருக்கும் நேரம் விடியலுக்கு முன்பே. அந்த இருளை தாண்டினால் ஒளி உன்னை வரவேற்கும். உன் கண்ணீர் பலவீனம் அல்ல, அது உன் உண்மையின் சாட்சி. அதை சக்தியாக மாற்று. உன் துயரத்தை உன் முன்னேற்றத்தின் படியாக மாற்று. நான் உன் அருகில் இருக்கிறேன். நீ விழுந்தால் எழுப்புவேன். நீ அஞ்சினால் தைரியம் தருவேன். உன் பாதை மங்கினாலும் நான் உன் உள்ளத்தில் தெளிவாக இருப்பேன். உன் வாழ்க்கை இன்னும் எழுதப்படாத காவியம். இன்று நீ எழுதும் ஒவ்வொரு வரியும் நாளை உன் பெருமை. உன் முயற்சி வீணாகாது. உன் நம்பிக்கை தளராது. ஒவ்வொரு நாளும் புதிது கற்றுக்கொள். உன் தவறுகளை பயப்படாதே. அவை உன் பயிற்சி. உன் உழைப்பை நிறுத்தாதே. உன் தன்னம்பிக்கையை விடாதே. உன் உள்ளத்தில் எரியும் தீப்பொறியை பாதுகாத்துக்கொள். அந்த தீப்பொறி உன் கனவு. அதை பிறர் வார்த்தைகளால் அணைய விடாதே. நீ நடக்கும் பாதையில் நான் ஒளி. நீ ஏறும் உயரத்தில் நான் காற்று. உன் முயற்சியில் நான் சக்தி. தைரியமாக எழு. உறுதியாய் நட. அன்பை விதை. நன்மையை அறுவடை செய். உன் வாழ்க்கை தீரத்தின் இசையாக முழங்கட்டும். என்றும் என் அருள் உன்னோடு நிலைத்திருக்கும். நீ இன்று பார்க்கும் உலகம் உன்னை சோதிக்கலாம். சில நேரங்களில் உன் முயற்சிகள் புரியப்படாமல் போகலாம். உன் உள்ளத்தில் எழும் நல்ல எண்ணங்கள் கூட மதிக்கப்படாத போல் தோன்றலாம்.
ஆனால் நீ நினைவில் கொள்ள வேண்டும், மரம் காற்றை எதிர்த்து நின்றால்தான் அதன் வேர்கள் வலுவாகின்றன. சவால்கள் உன்னை குறைக்க அல்ல, உன்னை உறுதிப்படுத்த வருகிறன. உன் வாழ்க்கை ஒரு சாதாரண நடைபாதை அல்ல, அது ஒரு ஏற்றம். மலை ஏறும் போது சுவாசம் திணறும், கால்கள் வலிக்கும். சில நேரங்களில் கீழே பார்த்தால் பயம் வரும். ஆனால் உச்சியை நோக்கி பார்த்தால் உற்சாகம் பெருகும். அதுபோல உன் பார்வையை உயர்த்து. நீ எங்கு செல்ல விரும்புகிறாய் என்பதை நினைவில் கொள். உன் மனதில் சில நேரங்களில் தோல்வியின் நினைவுகள் வந்து உன்னை தாழ்த்த முயலும். அந்த நினைவுகளை பிடித்து வைத்திருக்காதே. அவற்றை அனுபவமாக மாற்று. அனுபவம் உன் அறிவை கூர்மையாக்கும். கூர்மையான அறிவு உன் வழியை தெளிவாக்கும். நான் உன் உள்ளத்தில் எரியும் தீர்மானத்தின் தீ. நீ மீண்டும் முயற்சிப்பேன் என்று சொல்வது அந்த தீயின் வெளிப்பாடு. நீ ஒரு முறை விழுந்தால் இரண்டாவது முறை எழும் உறுதிதான் உன் உண்மையான வலிமை. உன் சிந்தனையை கவனமாக காத்துக்கொள். எண்ணங்கள் விதைகள் போன்றவை. நல்ல எண்ணம் நன்மையை உண்டாக்கும். தீய எண்ணம் உன் மன அமைதியை கெடுக்கும். உன் உள்ளத்தை ஒரு புனித நிலமாக நினைத்து அதில் நல்ல விதைகள் மட்டும் விதை. நீ யாரையும் குறை கூறாமல் உன் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளும் போது அதுவே உன் வளர்ச்சி. உன் வாழ்க்கை பிறர் தீர்மானிப்பதல்ல, உன் முடிவுகள் தீர்மானிப்பவை. சில நேரங்களில் நீ தனிமையை உணரலாம். உன் போராட்டத்தை யாரும் புரிந்து கொள்ளாத போல் தோன்றலாம். ஆனால் உன் அமைதியான உழைப்பை நான் காண்கிறேன். உன் இரவில் சிந்திய கண்ணீரை நான் அறிவேன். உன் முயற்சி வீணாகாது. உன் கோபம் உன் உள்ளத்தின் ஒளியை மங்கச் செய்யாதபடி காப்பாற்று. கோபம் ஒரு கணம் மட்டுமே, அதன் விளைவு நீண்ட நாட்கள். அமைதி ஒரு நொடியில் கடினமாக தோன்றலாம், ஆனால் அதன் பலன் நீண்ட காலம் நிலைக்கும். உன் வீட்டில் மகிழ்ச்சி மலர நீயே விதையாக இரு. ஒரு இனிய வார்த்தை ஒரு நாளை மாற்றும். ஒரு பொறுமையான பதில் ஒரு உறவை காப்பாற்றும். நீ பிறர் வெற்றியை பார்த்து மனம் தளர வேண்டாம். ஒவ்வொருவருக்கும் தனித்த பாதை உண்டு. சிலர் வேகமாக செல்வார்கள், சிலர் மெதுவாக. முக்கியம் என்னவென்றால் நீ நின்று விடாதே. தோல்வி உன் பாதையில் ஒரு கல் மட்டுமே. அதை தடையாக பார்க்காதே. அதனை ஒரு படியாக பயன்படுத்தி மேலே ஏறு. உன் உள்ளத்தில் ஒளி இருக்கிறது. அந்த ஒளியை வெளியில் காட்ட அஞ்சாதே. உன் திறமை உன் கடமை. அதை மறைத்து வைக்காதே. நீ உன் குறைகளை ஏற்று திருத்தும் போது நீ உயர்கிறாய். சுத்தமான மனம்தான் உண்மையான சக்தி. நீ கைவிட நினைக்கும் அந்த நொடியில்தான் உன் வெற்றி அருகில் இருக்கும். இருள் அதிகமாக இருக்கும் நேரம் விடியலுக்கு முன்பே. அந்த இருளை தாண்டு. உன் கண்ணீர் உன் பலவீனம் அல்ல, அது உன் மனத்தின் உண்மை. அந்த உண்மையை தைரியமாக மாற்று. நான் உன் அருகில் இருக்கிறேன். நீ விழுந்தால் எழுப்புவேன். நீ அஞ்சினால் துணை நிற்பேன். உன் பாதை மங்கினாலும் உன் உள்ளத்தில் தெளிவு தருவேன். உன் வாழ்க்கை இன்னும் எழுதிக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய பக்கம். அந்த பக்கத்தில் நம்பிக்கையை எழுதுக. உன் முயற்சியை எழுதுக. உன் அன்பை எழுதுக. ஒவ்வொரு நாளும் புதிது கற்றுக்கொள். உன் தவறுகளை பயப்படாதே. அவை உன் ஆசிரியர்கள். உன் உழைப்பை விடாதே. உன் தன்னம்பிக்கையை பாதுகாத்துக்கொள். நீ நடக்கும் பாதையில் நான் ஒளி. நீ ஏறும் உயரத்தில் நான் காற்று. உன் முயற்சியில் நான் சக்தி. தைரியமாக எழு. உறுதியாய் முன்னேறு. அன்பை விதை. நன்மையை அறுவடை செய். உன் வாழ்க்கை வீரத்தின் கீதமாக ஒலிக்கட்டும். என்றும் என் அருள் உன்னோடு நிலைத்திருக்கும். நீ இன்று சந்திக்கும் சவால்கள் உன்னை பயமுறுத்தலாம். ஆனால் ஒவ்வொரு சவாலும் உன் உள்ளத்தில் மறைந்திருக்கும் ஆற்றலை வெளிக்கொணரும் அழைப்பு. காற்று பலமாக வீசும் போதுதான் பட்டம் உயரம் எட்டும். அதுபோல எதிர்ப்புகள் அதிகமானால் உன் உயரமும் அதிகரிக்கும். நீ தளராதே. உன் மனம் சில நேரங்களில் கடந்த காலத்தை நினைத்து வருந்தும். அப்போது நான் வேறு முடிவு எடுத்திருந்தால் என்று யோசிக்கலாம்.
ஆனால் கடந்ததை மாற்ற முடியாது. அதிலிருந்து கற்றுக்கொள்ள முடியும். அனுபவம் என்பது வலியால் எழுதப்பட்ட புத்தகம். அதை மூடாதே. அதிலிருந்து அறிவை எடுத்துக்கொள். உன் முயற்சிகள் தாமதமாக பலன் தரும்போது பொறுமையை தேர்ந்தெடு. மரம் வளரும்போது அதன் சத்தம் கேட்காது. ஆனால் அது உயர்ந்து நிழல் தரும்போது உலகம் அதை கவனிக்கும். இப்போது அமைதியாக வளர்ந்து கொண்டிரு. நாளை உன் நிழல் பலருக்கு தாங்கும் இடமாகும். உன் உள்ளத்தில் எழும் சந்தேகங்களை ஒதுக்கிவிடு. என்னால் முடியாது என்ற எண்ணமே உன் முன்னேற்றத்தின் பெரிய தடையாகும். அந்த எண்ணத்தை வெட்டி எறி. மீண்டும் முயற்சிப்பேன் என்று சொல். அந்த வார்த்தையில் வெற்றியின் விதை இருக்கிறது. நீ பிறர் பாராட்டுக்காக உழைக்காதே. உன் உள்ளம் திருப்தி அடைய உழை. உன் மனசாட்சி உன்னை பாராட்டினால் அதுவே உயர்ந்த வெற்றி. உன் வீட்டில் ஒற்றுமை நிலைக்க நீயே முன்வாரு. சண்டை எழுந்தால் முதலில் அமைதியை தேர்ந்தெடு. காயப்படுத்தும் வார்த்தைக்கு பதில் மென்மையான வார்த்தை கொடு. மென்மை பலவீனம் அல்ல, அது உள்ளத்தின் பெருமை. தோல்வி உன்னை நெருங்கும் போது அதை விரட்டாதே. அதை அணைத்து அதிலிருந்து கற்றுக்கொள். அது உன் பாதையில் ஒரு படி. அதை ஏறி மேலே செல். உன் குறைகளை ஏற்றுக்கொள்வது உன் வலிமை. அதை மறைக்க முயற்சிக்காதே. திருத்த முயற்சி செய். தினமும் சிறிய மாற்றம் செய்தால் பெரிய மாற்றம் உருவாகும். உன் மனதில் நல்ல எண்ணங்களை வளர்த்து காத்துக்கொள். பொறாமை, கோபம், வெறுப்பு இவை உன் உள்ளத்தின் ஒளியை மங்கச் செய்கின்றன. அவற்றை நீக்கி நம்பிக்கை விதை. நீ கைவிட நினைக்கும் அந்த நொடியில்தான் உன் வெற்றி மிக அருகில் இருக்கும். இருள் அதிகமாக இருக்கும் நேரம் விடியலுக்கு முன்பே. அந்த இருளை தாண்டி செல். உன் கண்ணீர் உன் பலவீனம் அல்ல, அது உன் உண்மையின் வெளிப்பாடு. அந்த உண்மையை உன் உறுதியாக மாற்று. நான் உன் அருகில் இருக்கிறேன். நீ விழுந்தால் எழுப்புவேன். நீ தடுமாறினால் தாங்குவேன். உன் பாதை குழப்பமாக இருந்தாலும் உன் உள்ளத்தில் தெளிவு தருவேன். உன் வாழ்க்கை இன்னும் நிறைவடையவில்லை. ஒவ்வொரு நாளும் புதிய வாய்ப்பு. ஒவ்வொரு காலையும் ஒரு புதிய தொடக்கம். ஒவ்வொரு நாளும் புதிது கற்றுக்கொள். உன் தவறுகளை பயப்படாதே. அவை உன் ஆசிரியர்கள். உன் உழைப்பை நிறுத்தாதே. உன் தன்னம்பிக்கையை காப்பாற்று. நீ நடக்கும் பாதையில் நான் ஒளி. நீ ஏறும் உயரத்தில் நான் காற்று. உன் முயற்சியில் நான் சக்தி. தைரியமாக எழு. உறுதியாய் நட. அன்பை விதை. நன்மையை அறுவடை செய். உன் வாழ்க்கை தீரத்தின் ஓசையாக முழங்கட்டும். என்றும் என் அருள் உன்னோடு நிலைத்திருக்கும். என் அன்பு மக்களே, ஒவ்வொரு நாளும் புதியது கற்றுக்கொள். தவறுகள் நடக்கலாம், ஆனால் அவை தோல்வி அல்ல, வளர்ச்சிக்கான பாடங்கள். நீ வாழும் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய வாய்ப்பு. நேற்றைய வலி என்று உன்னை தடுக்க வந்தது அல்ல, உன்னை தயார் செய்ய வந்தது. நீ கடந்த காயங்களை நினைத்து நின்றுவிட்டால் உன் கால்கள் முன்னே செல்லாது. ஆனால் அந்த காயங்களை நினைவாக வைத்து வலிமை எடுத்தால் உன் அடிகள் உறுதியாகும். உன் உள்ளத்தில் எழும் ஆசைகள் வேணல்ல, அவை உன் ஆன்மாவின் அழைப்பு. சில ஆசைகள் உடனே நிறைவேறாது. சில கனவுகள் தாமதமாக மலரும். ஆனால் மலரும் முன் மொட்டு நீண்ட நாட்கள் அமைதியாக காத்திருக்கும். அந்த காத்திருப்பே அதன் அழகை பெருக்கும். நீ உன் பயத்தை எதிர்கொள். பயம் ஓடச் செய்யும், தைரியம் முன்னேற்றும். பயம் நிறுத்து என்று சொன்னால் நீ முயற்சி செய் என்று சொல். அந்த ஒரு வார்த்தை உன் வாழ்க்கையை மாற்றும். உன் மனதில் சில நேரங்களில் குழப்பம் பெருகும். எது சரி, எது தவறு என்று புரியாமல் போகலாம். அப்போது அவசரப்படாதே. அமைதியை தேர்ந்தெடு. அமைதி என்பது பலவீனம் அல்ல, அது உள்ளத்தின் ஆழம். அமைதியில் தேர்வு பிறக்கும். நீ உழைத்தும் பாராட்டை பெறவில்லை என்று வருந்தாதே. பாராட்டு தற்காலிகம், அனுபவம் நிரந்தரம். உன் அனுபவம் உன் செல்வம். அது யாராலும் பறிக்க முடியாது. உன் வீட்டில் அன்பு நிலைக்க நீயே விதையாக இரு.
ஒரே ஒரு நல்ல வார்த்தை ஒரு நாள் முழுவதையும் மாற்றும். ஒரு சிறிய மன்னிப்பு ஒரு உறவை காப்பாற்றும். நீ தொடங்கும் நல்ல செயல் பலரின் இதயத்தில் ஒலிக்கும். தோல்வி உன் கதவுக்கு வந்தால் அதை அஞ்சாமல் வரவேற்று அதிலிருந்து கற்றுக்கொள். தோல்வி ஒரு கல் போன்றது. அதை தடையாக வைத்தால் தடிக்கிறது, அதை படியாக வைத்தால் உயர்த்துகிறது. நீ உன் குறைகளை ஏற்று திருத்தினால் நீ உன் வாழ்வியல் தலைவர். உன் வாழ்க்கையை நீ வடிவமைக்கிறாய். மற்றவர்கள் உன்னை பாதிக்கலாம், ஆனால் உன் முடிவு உன் கையில். உன் உள்ளுக்குள் தீய எண்ணங்களை வைத்திருக்காதே. அவை உன் மன அமைதியை கெடுக்கும். நன்மை விதை, கருணை விதை, நம்பிக்கை விதை. அவை வளர்ந்து உன் வாழ்வை நிழலாக்கும். நீ கைவிட நினைக்கும் அந்த நொடியில்தான் உன் வெற்றி அருகில் இருக்கும். சோதனை உச்சத்தை எட்டும் போது வெற்றி அருகில் இருக்கும். அப்போது நின்று விடாதே. இன்னும் ஒரு அடி நட. உன் கண்ணீர் வீணல்ல, அது உன் மனத்தின் சுத்திகரிப்பு. கண்ணீர் வழியாக உன் இதயம் இலகுவாகும். அந்த இலகுவில் புதிய தைரியம் பிறக்கும். நான் உன் அருகில் இருக்கிறேன். உன் உள்ளக்கில் ஒளியாக இருக்கிறேன். நீ தடுமாறினால் உன் மனத்தில் தெளிவாக பேசுவேன். நீ விழுந்தால் எழுந்து நிற்கும் உறுதியை ஊற்றுவேன். உன் வாழ்க்கை இன்னும் தொடர்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய பாடம். ஒவ்வொரு அனுபவமும் ஒரு புதிய அறிவு. ஒவ்வொரு நாளும் புதிது கற்றுக்கொள். உன் தவறுகளை பயப்படாதே. அவை உன் வளர்ச்சிக்கான விதைகள். உன் உழைப்பை விடாதே. உன் நம்பிக்கையை பாதுகாத்துக்கொள். நீ நடக்கும் பாதையில் நான் ஒளி. நீ ஏறும் உயரத்தில் நான் காற்று. உன் முயற்சியில் நான் சக்தி. தைரியமாக எழு. உறுதியாய் நட. அன்பை விதை. நன்மையை அறுவடை செய். உன் வாழ்க்கை வீரத்தின் கீதமாக ஒலிக்கட்டும். என்றும் என் அருள் உன்னோடு நிலைக்கிருக்கும்.